ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெட்ஷாட் ஹேக் லிங்க் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த லிங்க் மூலியமாக உங்கள் ஐடி பேன் ஆகாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் ஆனால் ஹெட்ஷாட் போட்டு எனிமிகளை வெளுக்கலாம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்ட்ரோடியூசிங்லாம் வேணாம், அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தந்திருப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் காமிக்கும். விஐபி பெஸ்ட் ஹெட்ஷாட் அப்படின்னு காமிக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ டவுன்லோட் ஸ்டார்டிங் வரும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. சரி, அந்த லிங்க்கு டவுன்லோட் ஆனோடனே நீங்கள் நேராக வெளியே வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. நேராக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய், ஐயோ நான் ஃப்ரீ ஃபயரில் ஏற்றினேன், அதுலேயே இருக்குது. எக்ஸ்ஆக்சர் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப்பு தான். இந்த ஆப்பு லோகோவை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஆப்பு நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். இந்த ஆப்பை கீழே நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் இருக்கும். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி முடித்தோடனே அந்த ஆப்புக்குள்ளே போங்க. அந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா இப்படி காமிக்கும். அதில் கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கும். டவுன்லோட்ஸ் அமுக்குங்க. டவுன்லோட்ஸ் அமுக்குனீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபைல் அங்கே இருக்கும். விபிஎன் பெஸ்ட் ஹெட்ஷாட்டுன்னு அதை நீங்கள் அமுக்கி எக்ஸ்ட்ராட் ஹியருக்கு தரணும். அது பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு நான் இப்போ தரமாட்டேன். வீடியோவோட லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போனா தான் பாஸ்வேர்டு கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி முடித்தோடனே வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து ஆண்ட்ராய்டுக்குள்ளே போங்க. ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய் டேட்டாக்குள்ளே போனீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் com.ன்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபைல்ஸ்குள்ளே போங்க. ஃபைல்ஸ்குள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு புது ஆப், புது இது 2 உருவாக்கியிருக்கும். இந்த இது 2 தான். இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. IL2CPP இதை டெலீட் பண்ணிடுங்க. இந்த லிங்க்கை டெலீட் பண்ணிடுங்க. இதை பண்ணி முடித்தோன்னே இன்னொரு லிங்க் இருக்கும், LIBIL2ன்னு. இதையும் டெலீட் பண்ணிடுங்க. இதை டெலீட் பண்ணிடுங்க. இது 2ஐயும் டெலீட் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து டவுன்லோட்ஸ்குள்ளே போங்க. டவுன்லோட்ஸ்குள்ளே போனீங்கன்னா அங்கே இன்னொரு லிங்க் வந்திருக்கும். நான் ஏற்கனவே நிறையா தடவை ட்ரை பண்ணனால எனக்கு இங்கே 3 லிங்க் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2 லிங்க் மட்டும்தான் இருக்கும். அந்த இன்னொரு லிங்க் அமுக்கிக்கோங்க. அமுக்கி எக்ஸ்ட்ரா டியர் கொடுத்துருங்க. அப்ளை ஆல்வேஸ் ரீப்ளேஸ் பாருங்க, இந்த ஃபைல் இல்லை, அது இதுன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா டியர் அமைக்கிருங்க. அது எக்ஸ்ட்ரா டியர் அப்ளை ஆல் ஃபைல்ஸ் அமைக்கிருங்க. பாஸ்வேர்டு இப்போ காமிக்க மாட்டேன், மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது அமுக்கணுன்னே மேலே ஒரு நிமிஷம், கொஞ்சம் லைட்டாக மிஸ்டேக் ஆயிடுச்சு. நம்ம இதை எக்ஸ்ட்ரா டியர் பண்ணணும். எக்ஸ்ட்ரா டியர் பண்ணியாச்சு. இதை எக்ஸ்ட்ரா டியர் பண்ணோடனே மேலே வந்து COMDSTS ஃப்ரீ ஃபயர்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த லிங்க் இல்லை, புதுசாக வந்திருக்கும். அந்த லிங்க்கை லாங் ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். கட் அமுக்கிடுங்க. கட் அமுக்கணுன்னு மேலே டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கா, அதை அமுக்கினோடனே டிவைஸ் மெமரின்னு இருக்கும். இது வேறு அலாம் வச்சுருக்காங்க. டிவைஸ் மெமரின்னு இருக்கும். அந்த டிவைஸ் மெமரி அமுக்குனிங்கன்னா கீழே வந்து ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய்க்கோங்க. ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய் டேட்டாக்குள்ளே போய்க்கோங்க. டேட்டாக்குள்ளே போனோன்னே இங்கே ஃபைல்ஸ் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை ஆல் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு இந்த லிங்க் ஒர்க் ஆகிடும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக அந்த லிங்க் ஒர்க் ஆகும். உங்களுக்கு லிங்க் ஒர்க் ஆகலைன்னா நான் வேறு ஒரு புது லிங்கோடு உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெட்ஷாட் ஹேக் லிங்க் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த லிங்க் மூலியமாக உங்கள் ஐடி பேன் ஆகாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் ஆனால் ஹெட்ஷாட் போட்டு எனிமிகளை வெளுக்கலாம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்ட்ரோடியூசிங்லாம் வேணாம், அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தந்திருப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் காமிக்கும். விஐபி பெஸ்ட் ஹெட்ஷாட் அப்படின்னு காமிக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ டவுன்லோட் ஸ்டார்டிங் வரும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு டவுன்லோட் ஆகிட்டுருக்கு.
சரி, அந்த லிங்க்கு டவுன்லோட் ஆனோடனே நீங்கள் நேராக வெளியே வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. நேராக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய், ஐயோ நான் ஃப்ரீ ஃபயரில் ஏற்றினேன், அதுலேயே இருக்குது. எக்ஸ்ஆக்சர் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப்பு தான். இந்த ஆப்பு லோகோவை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஆப்பு நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். இந்த ஆப்பை கீழே நல்லா பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் இருக்கும். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி முடித்தோடனே அந்த ஆப்புக்குள்ளே போங்க. அந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா இப்படி காமிக்கும். அதில் கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கும். டவுன்லோட்ஸ் அமுக்குங்க. டவுன்லோட்ஸ் அமுக்குனீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபைல் அங்கே இருக்கும். விபிஎன் பெஸ்ட் ஹெட்ஷாட்டுன்னு அதை நீங்கள் அமுக்கி எக்ஸ்ட்ராட் ஹியருக்கு தரணும். அது பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு நான் இப்போ தரமாட்டேன். வீடியோவோட லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போனா தான் பாஸ்வேர்டு கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி முடித்தோடனே வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து ஆண்ட்ராய்டுக்குள்ளே போங்க. ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய் டேட்டாக்குள்ளே போனீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் காம்.ன்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபைல்ஸ்குள்ளே போங்க. ஃபைல்ஸ்குள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு புது இது 2 உருவாக்கியிருக்கும். இந்த இது 2 தான். இதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. IL2CPP இதை டெலீட் பண்ணிடுங்க. இந்த லிங்க்கை டெலீட் பண்ணிடுங்க. இதை பண்ணி முடித்தோன்னே இன்னொரு லிங்க் இருக்கும், LIBIL2ன்னு. இதையும் டெலீட் பண்ணிடுங்க. இதை டெலீட் பண்ணிடுங்க. இது 2ஐயும் டெலீட் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து டவுன்லோட்ஸ்குள்ளே போங்க. டவுன்லோட்ஸ்குள்ளே போனீங்கன்னா அங்கே இன்னொரு லிங்க் வந்திருக்கும். நான் ஏற்கனவே நிறையா தடவை ட்ரை பண்ணனால எனக்கு இங்கே 3 லிங்க் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2 லிங்க் மட்டும்தான் இருக்கும். அந்த இன்னொரு லிங்க் அமுக்கிக்கோங்க. அமுக்கி எக்ஸ்ட்ரா டியர் கொடுத்துருங்க. அப்ளை ஆல்வேஸ் ரீப்ளேஸ் பாருங்க. இந்த ஃபைல் இல்லை, அது இதுன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா டியர் அமைக்கிருங்க. அது எக்ஸ்ட்ரா டியர் அப்ளை ஆல் ஃபைல்ஸ் அமைக்கிருங்க. பாஸ்வேர்டு இப்போ காமிக்க மாட்டேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது அமுக்கணுன்னே மேலே ஒரு நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக மிஸ்டேக் ஆயிடுச்சு. நம்ம இதை எக்ஸ்ட்ரா டியர் பண்ணணும். எக்ஸ்ட்ரா டியர் பண்ணியாச்சு. இதை எக்ஸ்ட்ரா டியர் பண்ணோடனே மேலே வந்து COMDSTS ஃப்ரீ ஃபயர்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த லிங்க் இல்லை, புதுசாக வந்திருக்கும். அந்த லிங்க்கை லாங் ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். கட் அமுக்கிடுங்க. கட் அமுக்கணுன்னு மேலே டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கா, அதை அமுக்கணுன்னே டிவைஸ் மெமரின்னு இருக்கும். இது வேறு அலாம் வச்சுருக்காங்க. டிவைஸ் மெமரின்னு இருக்கும். அந்த டிவைஸ் மெமரி அமுக்குனிங்கன்னா கீழே வந்து ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய்க்கோங்க. ஆண்ட்ராய்டுக்குள்ளே போய் டேட்டாக்குள்ளே போய்க்கோங்க. டேட்டாக்குள்ளே போனோன்னே இங்கே ஃபைல்ஸ் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை ஆல் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுக்கு இந்த லிங்க் ஒர்க் ஆகிடும். நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக அந்த லிங்க் ஒர்க் ஆகும். உங்களுக்கு லிங்க் ஒர்க் ஆகலைன்னா நான் வேறு ஒரு புது லிங்கோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.